நம்ம பாப்பர் ஃப்ராக் தான், அதே ஒட்டு போட்டால் அதே ஃப்ராகு. ஸோ இதோடைய ரிசல்ட்டாக இன்றைக்கி வேறு லெவலில் காட்டலான்ட்டு இருக்கேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் மீன் பிடிக்கலாம். ரொம்ப நேரம் கழிச்சு ஸ்ட்ரைக்டா எப்பா ஐயோ, கொஞ்ச நேரத்தில் எனக்கு மனசே வெறுத்துருச்சு. ஏன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக போட்டுக்கிட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு ½ அன் ஹவராக ஒரே ஒரு ஸ்ட்ரைக் கூட இல்லை. இது அங்கேருந்து வெளியில் வரும்போதே அடடா ஒரு மீன் வந்துருச்சுடா அப்படின்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா மாட்டிருச்சு. ஒரு நல்ல சைஸான மீன் ஃப்ராக் பார்த்தீங்களா. நம்ம பாப்பர் ஃப்ராக் தான், அதே ஒட்டு போட்டால் அதே ஃப்ராகு. ஸோ இதோடைய ரிசல்ட்டாக இன்றைக்கி வேறு லெவலில் காட்டலான்ட்டு இருக்கேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் மீன் பிடிக்கலாம்.